முட்டைக்கோஸில் வடை எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். முட்டைக்கோஸ் வடை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு பெரிய வெங்காயம், 50 கிராம் முட்டைக்கோஸை இந்த மாதிரி சீவி வச்சுக்கோங்க. இந்த பாத்திரத்தில் நறுக்கி வச்ச வெங்காயமும் முட்டைக்கோஸையும் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லிப்பொடி, 2 ஸ்பூன் மிளகாப்பொடி, தேவையான அளவு உப்பு. நான் அதில் 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அரிசி மாவு 5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எல்லாம் போட்ட அப்புறம் தண்ணி விடாமல் கையிலே நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறினதுக்கப்புறம் 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக கிளறிக்கோங்க. இப்போவே உப்பு சரி பார்த்துக்கோங்க. பிடிக்கிற அளவு தேவையான எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்ச அப்புறம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ரெண்டு பக்கமும் வேகணும். மொத்தமாக ஒரு 5 நிமிஷம்க்கு அப்புறம் வெளியே எடுத்துடலாம். வெந்துருச்சு. இதை இப்போது ஒரு தட்டில் மாற்றிடலாம். ஈவினிங் டைமில் ரொம்ப ஈஸியாக ஒரு 20 நிமிஷத்தில் செய்யக்கூடியது தான் இது. எல்லோரும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.